பிரைசலார் கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? இந்த நாளிலும் வேர்ட் ஆஃப் கைடன்ஸ் என்னங்கிறத வாசிக்க கேட்கலாமா? சங்கீதம் 5ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். கர்த்தாவே, காலையிலே என் சத்தத்தை கேட்டருள்வீர் என்பதாக. எப்படி ஒரு சந்தோஷமான ஒரு விஷயத்த பார்த்தீங்களா? என் சத்தத்தை நம்ம நினைக்கிறோம் ஏதோ ஒரு மனுஷன் கேட்கணும் அப்படிங்கிறத விட சங்கீதக்காரனுடைய அனுபவம் எப்படி இருந்துச்சு அப்படின்னா, ஆண்டவரே நீங்க தான் என் சத்தத்தை கேட்கணும், நான்ல உங்களுக்கு நேரம் ஆயத்தமாக்கி இருக்கிறேன், என் சத்தத்தை நீங்க கேட்கணும், நீங்க பேசுறத நான் கேட்கணும் அப்படின்னு சொல்லி ஆயத்தப்பட்டிருக்கிற நிலைமைய பாருங்க. நீங்க எத்தனை பேரு உங்க சத்தம் ஆண்டவருக்கு கேட்கணும்னு ஆசைப்படுறீங்க? காலையில எழும்புனீங்களா? காலையில ஆண்டவரோட பேசுனீங்களா? ஆண்டவர் நீங்க மட்டும் பேசாம ஆண்டவர் பேசணும்னு வெயிட் பண்றீங்களா? இந்த புது வருஷத்துல தேவ பிள்ளைகளே, அதிகாலையில எழும்புங்க. உங்க சத்தம் பரலோகம் கேக்குது, ஆண்டவரும் கேட்காருங்க. இதை மறந்துடாதீங்க. ஒவ்வொரு நாளும் காரியத்தை செய்யுங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.